ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது ரோஸ்மெரி பிளான்ட். இந்த பிளான்ட்டை பற்றி எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஸ்கின் கேருக்கோ இல்லை ஹேர் கேருக்கோ இதோட ஆயில் வந்து நம்ம அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருப்போம். இந்த பிளான்ட்டை நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். இதை கட்டிங்ஸ் மூலமும் வளர்க்கலாம். இதோட ஆரிஜினேட்டர் ஃபாரினாக இருந்தாலும் நம்ம இந்தியன் கிளைமேட்டுக்கு நல்லாவே க்ரோ ஆகுது. இந்த பிளான்ட்டில் வர அரோமா வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். என்னோட பால்கனியில் பிளான்ட்ஸ்க்குலாம் தண்ணி விடும்போது இதோட லீஃபில் லைட்டாக தண்ணி பட்டுட்டாவே போதும், என்னோட பால்கனி ஃபுல்லாமே இதோட அரோமா வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ஆயிலில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்மளே மேனுவலாக பண்ணலாம். அது எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க.